Hi friends, welcome back to Reva Tasty Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா சளி இருமலை சரி செய்கிறதுக்கான ஒரு மருந்து தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு சுக்கு பொடி எடுத்திருக்கேன். இந்த மிளகு பார்த்தீங்கன்னா நான் வீட்டிலேயே அரைச்சது தான், சுக்குவும் நான் வீட்டில் அரைச்சது தான். நீங்கள் எல்லாமே வீட்டில் அரைச்சே ரெடி பண்ணிங்கன்னா அது ரொம்ப நல்லது. அதோடு இல்லாமல் அது எந்தவித கலப்படமும் இருக்காது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த 1 ஸ்பூன் அளவுக்கு இதில் வந்து நான் தேன் கலந்துக்கிறேன். தேன் கலந்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இந்த மருந்து சாப்பிட்ட பிறகு பார்த்திங்கன்னா சாப்பாடு எதுவும் சாப்பிடக்கூடாது, தண்ணியும் எதுவும் குடிக்கக்கூடாது. அப்படி சாப்பிட்டு முடித்தோடனே பார்த்திங்கன்னா அந்த காரத்தன்மை வந்து தொண்டையில் அப்படியே இருக்கும். அப்போ வந்து அந்த சளி இருமல் பிரச்சனையிலேருந்து கண்டிப்பாக விடுபடலாம். இது வந்து குழந்தைங்களுக்கான அளவு எடுத்திருக்கேன். இதுவே பெரியவங்களுக்காக இருந்தீங்கன்னா சுக்குலேயும் 1/2 ஸ்பூன், மிளகுலேயும் 1/2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து இது மாதிரி மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற வியூவர்ஸாக இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் வந்து சுக்கு மிளகு பார்த்திங்கன்னா சளி இருமல் பிரச்சனையை வந்து சரி செய்யக்கூடிய ஒரு மருந்து. அதோடு இல்லாமல் இதில் தேன் கலந்து சாப்பிட்றதுனால குழந்தைங்க வந்து இதை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அந்த காரத்தன்மையே இருக்காது. இந்த மருந்தை ஒரு நாளைக்கு ஒரு முறை மாதிரி 3 நாளைக்கு 3 முறை தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வந்தால் இந்த சளி இருமல் பிரச்சனையிலேருந்து விடுபடலாம். அவ்வளவு தான், ரெடி ஆகிடுச்சு மிளகு சுக்கு மருந்து. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.